ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து இது வந்து மைன்கிராஃப்ட் மாதிரி ஆட போகிறோம். ஓகே, நம்ம வந்து முன்னாடி போயிடலாம். இதுதான் என்னோட வீடு. எங்கே போச்சு தான் இருக்குது. இதுதான் என்னோட வீடு. இதுதான் என்னோட வீடு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். டெடி பேர் 10,000 ஒன்று. இன்னும் இங்கே வந்து இது வந்து பெட்டு. சும்மா வச்சுருக்கேன். ரூம்லாம் டெக்கரேஷன் பண்ணோம். ஓகே, நம்ம வந்து வெளில போய் பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே, வாங்க போயிடலாம். ஐயோ, போயிட்டோம். வெளில போயிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாம் சுற்றி பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ நம்ம இங்கே போக போகிறோம். நம்ம வந்து இந்த ஒரு ஃபுல்லாக நம்ம இடத்த பார்க்கலாம். நான் வந்து என் வீடு வந்து அங்கே இருக்குது. பார்த்தீங்களா, அங்கே ஆரோ மார்க் மாதிரி இருக்குல்ல, அங்கே தான் இருக்குது என்னோடய வீடு. இதில் எவ்வளோ வீட்ஸ் பாருங்க. ஓகே, நல்லா இருக்கு இந்த இடம். கீழே போயிடுறேன். நம்ம வந்து இப்போ அங்கே போயிடலாமா? வந்துட்டோம். நம்ம அங்கே போகணுன்னா, இப்போ வந்து நம்ம பிளேஸ்க்கு போகணுன்னா, நம்ம வீட்டுக்கு போகணுன்னா இங்கே ஒரு இது இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிடலாம். ஹோம் ரோபோட் போயிடலாம். நம்ம வந்து இங்கே போக்கலாம். ஹாய், ஒரு கேர்ள் இருக்காங்க. இங்கே ஒரு கேர்ள் இருக்காங்க. நம்ம வந்து போயிடலாம். இது போல் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லோடிங் ஆகுது இன்னும். வா, போகலாமா? சூப்பர். ஓகே, செம்மையாக இருக்குது இடம். இது என்ன பண்ணான்னு சொல்லி எனக்கு தெரியாது. கேம் விளையாட போகிறேன். நானும் வந்து கேம் விளையாட போகிறோம். என்ன கேம் சொல்லிட்டு எனக்கு தெரியல. லெவலாம் கரெக்டானு சொல்லிட்டு தெரியல. ஏ கிடச்சிருச்சு. யூஆர் இந்த கேம் நம்ம 8 செகண்ட்ஸ். நெக்ஸ்ட் ரவுண்ட் 8 செகண்ட்ஸ் இருக்கு. நம்ம வந்து நல்லா விளாட்றோம் நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் சரி. ஹவு மெனி டூ யூ சி? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். எது கோன் வந்துருச்சு. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 தானே? 27. ஆன்சர் இஸ் 27. நான் வின்னிட்டேன்னா நான் வின்னிட்டேன். சூப்பர். ஓகே, நான் போயிடலாம். வரேன். ஓகே, நான் வந்து பப்பீஸ் வாங்கலாம். நம்ம கீழே போயிடலாம். கீழே போயிட்டா கேம்ஸ் நல்லா இருக்கும்.
எப்படி வந்து விட்டேன். எப்படி வந்து நம்ம ஐயோ எங்கே போச்சு இங்கே தான் வாங்கிக்கலாம். இதோ இருக்கு வழி. நான் வந்து இங்கே வெளில போயிட்டு வந்து போகணுமா? பாய். பாயா? ஓகே, நம்ம இங்கே எங்கன்னா போவோமா? பேக் கொடுப்பாங்க இங்கே. ஸ்டார்ட். பேக் வந்துருச்சு. நம்ம வேணாம் பேக் நமக்கு வேணாம். ஸ்கூலுக்கு போய் பார்ப்போம். ஸ்கூல் நான் யூனிஃபார்ம் போட்டுட்டேன். அண்ட் அப்புறம் பண்ணலாம். நல்லா இருக்கு. சூப்பர். நம்ம போகலாம். ஸ்கூல் எங்கே? யாருமே வரல ஸ்கூலுக்கு. நான் போயிடலாம் வீட்டுக்கு. ஏய் வா, அந்த ட்ரெஸ்ஸோடு இருக்குது. செமையாக இருக்குல்ல? நான் வந்து போய் மாற்றிப்போம். அந்த ட்ரெஸ் போட்டுக்கலாம். நல்லா இருக்கும் ட்ரெஸ்.